ஸோ ஹாய் வணக்கம் மக்களே, என் பேர் விஷ்ணு. வெல்கம் டு விஷ்ணு டாக். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்ப்போம்னா ஹார்ட் டிஸ்க் அண்ட் வர்சஸ் எஸ்எஸ்டி. ஸோ இது ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்க்க போகிறோம். அண்ட் தென் ரெண்டுமே ஸ்டோரேஜ் வைஸ் தான். பட் இது வந்து எப்போ யூஸ் பண்ணோம், யார் யார் எஸ்எஸ்டி யூஸ் பண்ணலாம், யார் யார் ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணலாம், அதெல்லாமே இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து ஹார்ட் டிஸ்க் வந்து பார்த்தோம்னா வந்து இது வந்து 50 years ஓல்டு டெக்னாலஜி. ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா வந்து உள்ள ஒர்க் பண்ணுற பிரின்சிபல் எல்லாமே சேம் தான். ஸோ இத்தனை வருஷமாக என்ன சேஞ்சஸ் வந்துருக்குன்னு பார்த்தோம்னா வந்து ஹார்ட் டிஸ்கோட ஃபிசிக்கல் சைஸ் தான் ரெடியூஸ் ஆகிருக்கு. அண்ட் தென் அதோட ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுவும் இல்லாமல் ஹார்ட் டிஸ்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா வந்து அதுக்குள்ளே ஒரு டிஸ்க் இருக்குது, பிளாட்டர்னு. ஸோ அது பேர் வந்து பிளாட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அது மேலே வந்து ஒரு பாயிண்டர் அது மேலே போய் பாயிண்ட் பண்ணோம், அதுதான் வந்து ரீரைட் பண்ணும். ஸோ நம்ம டேட்டா ஆக்சஸ் ஸ்பீடு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா வந்து நம்ம பிளாட்டரோட ரொட்டேஷன் ஸ்பீடு பொறுத்து தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஹார்ட் டிஸ்க் பை பண்ண போனோம்னா வந்து அதிலே போட்டிருக்கோம் எத்தனை ஆர்பிஎம்னு, 5400 ஆர்பிஎம்னா வந்து பார்த்தோம்னா வந்து ரவுண்ட்ஸ் பர் மினிட், இல்லைன்னா 7200 ஆர்பிஎம்மா. ஸோ எவ்வளோ ஆர்பிஎம் இருக்கோ டேட்டா ஆக்சஸ் ஸ்பீடும் அவ்வளோ அதிகமாக இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் வந்து நம்ம ஹார்ட் டிஸ்கில் வந்து பார்த்தோம்னா வந்து உள்ளே ஃபுல்லாகவே மூவிங் பார்ட்ஸ் தான். ஸோ நம்ம வந்து கேர்ஃபுல்லாக வச்சுருக்கோம், இல்லை தெரியாத கீழே போட்டோம்னா அது வந்து ரொம்ப சீக்கிரமாக போயிடும். ஸோ முக்கால்வாசி ஹார்ட் டிஸ்க் எல்லாமே கீழே வந்து தான் டேமேஜ் ஆகுது. அண்ட் தென் வந்து கரப்ட் ஆகுதுல ரொம்ப மைன்யூட்டு, அதாவது ரொம்ப கம்மியாக தான் கரப்ட் ஆகுது அந்த நியூஸஸ்லாம். அண்ட் தென் வந்து ஹார்ட் டிஸ்க் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக மூவிங் பார்ட்ஸில். ஸோ அது ரொட்டேட் பண்ணும்போது அது ஒரு சவுண்ட் ஒன்று ஜென்ரேட் ஆகும். ஸோ அது வந்து ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும், நம்ம நோட்டீஸ் பண்ணால் அந்த சவுண்ட் வந்து கேட்கலாம். பட் அவ்வளோ வந்து அன்னோட்டிசபிள் தான். அண்ட் தென் ஹெச்டிடிக்கும் எஸ்எஸ்டிக்கும் வந்து என்ன இன்னும் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அது என்னன்னு பார்த்தோம்னா வந்து சைஸு. ஸோ எஸ்எஸ்டி வந்து சின்னதாக இருக்கும், அந்த ஹார்ட் டிஸ்க் வந்து பெருசாக இருக்கும். ஸோ இதே ஃபேக்ட் வந்து இன்னொரு இடத்துல வந்து ட்ரூவாக இருக்குது. என்னென்னா இதே சேமாக இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா வந்து எஸ்எஸ்டி சைஸ் வந்து ஸ்மாலாக இருக்குது. சைஸ்னால் வந்து உள்ள ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி சொல்கிறேன். ஸோ கெப்பாசிட்டி சைஸ் கம்மியாக இருக்குது, அந்த ஹெச்டிடியில் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு 8,000 கொடுத்த வந்து 1 TB எஸ்எஸ்டி வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதே ப்ரைஸில் ஹெச்டிடியில் வந்து 6 TB இல்லை 3 TB இல்லை 6 TB வரைக்கும் கிடைக்கும், அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி டிஃப்ரென்ஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தோம்னா எஸ்எஸ்டி சாலிட் ஸ்டேட் ட்ரைவ். ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பென்ட்ரைவ் எடுத்துக்கிட்டா அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு மெமரி சிப் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே டேட்டாலாம் ஸ்டோர் ஆகுது. இதுவும் அதே சேம் பிரின்சிபல் தான், சேம் இதுதான். என்னென்னா வந்து உள்ள பிசிபி போர்டு இருக்குது. அந்த பிசிபி போர்டில் வந்து மெமரி சிப்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. எவ்வளோ மெமரி சிப்ஸ் அதிகமாக இருக்கோ அதோட சைஸும் அவ்வளோ அதிகமாக இருக்கும். அண்ட் தென் வந்து இதில் வந்து என்னென்னா நோ மூவிங் பார்ட்ஸ். ஸோ மூவிங் பார்ட்ஸே இல்லாததுனால இப்போ நம்ம கீழே போட்டோம்னா அவ்வளோ டேமேஜாகவும் ஆகாது. அண்டு தென் இதில் வந்து நாய்ஸும் ஜென்ரேட்டும் ஆகாது. அண்டு முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தோம்னா வந்து இதோட டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஹெச்டிடிக்கும் எஸ்எஸ்டிக்கும் கம்பேரிசன், டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடு கம்பேரிசன் சொன்னேன்னா வந்து என்னென்னா 5 times இல்லைன்னா 10 times ஆச்சும் ஸ்பீடாக இருக்கும், அவ்வளோ ஸ்பீடு. ஸோ இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்னா வந்து நோ மூவிங் பார்ட்ஸ் அண்டு நோ சவுண்ட், ஸ்மாலர் சைஸ். இது வரைக்கும் நம்ம கம்பேரிசனில் என்னென்ன பார்த்தோம்னா வந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீட், ப்ரைஸ் அண்டு சைஸ் இதெல்லாமே பார்த்தோம். ஸோ இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து கனெக்டிவிட்டி மெத்தட்ஸ். ஸோ இப்போ வந்து ஹெச்டிடி இதில் வந்து பார்த்தோம்னா வந்து ஒரே கனெக்டிவிட்டி மெத்தடாக இருக்குது. என்னென்னா SATA 1, SATA 2, இந்த SATA 3, இந்த SATA கேபிள்ஸ் வச்சு வெளியே தான் நம்ம கனெக்ட் பண்ண முடியும். ஸோ எஸ்எஸ்டியில் வந்து பார்த்தோம்னா வந்து M.2 அண்டு NVMe. ஸோ இந்த 2 டைப் ஆஃப் கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ இப்போது டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடு வந்து என்ன அந்த டிவைஸ் பொறுத்து இல்லை, இப்போ இன்டர்ஃபேஸ் டிபெண்ட் பண்ணியும் இருக்குது. ஸோ எப்போ இன்டர்ஃபேஸோட ஸ்பீடு எவ்வளோ ஹையாக இருக்கோ டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடும் ஹையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா வந்து யார் HDD அண்ட் SSD வாங்கலாம். ஸோ நீங்களே சொல்லலாம், ஏன் எஸ்எஸ்டி எல்லாமே நல்லா இருக்குது, நாங்கள் எஸ்எஸ்டியை வாங்கிட்டு போகலாமே. அப்படி இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம சில பேர் வந்து அவங்க சிஸ்டம் யூஸ் பண்ணுறது மூவிஸ் பார்க்கறதுக்கு. ஸோ மூவிஸ் பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ டேட்டா ஸ்பீட் இருக்க தேவையே இல்லை. ஸோ அவங்க வந்து நார்மலாக ஒரு ஹார்ட் டிஸ்க்கை வாங்கிட்டு போகலாம் அந்த ப்ரைஸுக்கு. ஸோ ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும், அவங்க அதிகமாக அவங்க மூவிஸ் அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். ஸோ இந்த எஸ்எஸ்டி வந்து யார் யார் வாங்கலாம்னு பார்த்தோம்னா, ஸோ நீங்கள் வந்து ஒரு பிசி பில்ட் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நீங்கள் என்னென்னா 256 GB எஸ்எஸ்டி ஒன்று வாங்கிட்டு அண்டு 1 TB HDD வாங்கிக்கோங்க. எஸ்எஸ்டியில் வந்து நீங்கள் வந்து OS இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அண்டு தென் HDDயில் வந்து உங்கள் டேட்டாஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஸோ அப்போ வந்து சிஸ்டமும் ஸ்பீடாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஐடியல் காம்போ தான் முக்கால்வாசி நம்ம கேமிங் லேப்டாப்ஸு அதில் இந்த காம்போ தான் யூஸ் பண்ணுறாங்க. ஓஎஸ் வந்து எஸ்எஸ்டி போட்டுவிட்டு அண்ட் HDD வந்து ஸ்டோரேஜ் வச்சு தராங்க. ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக எஸ்எஸ்டி வந்து யார் யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ப்ராடக்டிவிட்டி பீப்புள்ஸ் அதில் யாருன்னு பார்த்தோம்னா வந்து இந்த ஃபோட்டோஷாப் யூசர்ஸ், வீடியோ எடிட்டர்ஸ் அண்ட் கிராஃபிக் டிசைனர்ஸ். ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த ரீட் ரைட் ஸ்பீடு தேவைப்படுது. ஸோ அதுக்காக தான் இவங்க வந்து ஃபுல்லாக எஸ்எஸ்டி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோவில். ஸோ எஸ்எஸ்டி ப்ளஸ் HDD கம்பேரிஷன் போட்டாச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.